ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்கின் ஒயிட்னிங்க்கான ஒரு பேக் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து 3 இன்க்ரீடியன்ட்ஸ் தான். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து முல்தானி மெட்டி 1 ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நீங்கள் ஃபேஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணுறதுனா 1 ஸ்பூனே போதும். நீங்கள் ஃபுல் பாடிக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது, இல்லை ஃபேஸை வந்து நெக்கு, ஹேண்டு இதெல்லாம் அப்ளை பண்ணணும்ல, அப்படிலாம் இருந்தால் 2 ஸ்பூன் தேவைப்படும். அதனால் வந்துட்டு நீங்கள் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு ஃபேஸ்க்கு மட்டும் போதும்னா 1 ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் ஹனி 1 ஸ்பூன் நீங்கள் அதில் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்துட்டு எந்த அளவுக்கு முல்தானி மெட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கு அந்த தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஹனி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் 2 ஸ்பூன் முல்தானி மெட்டி எடுத்தேன், 1 ஸ்பூன் ஹனி ஊற்றிருக்கிறேன். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் தயிர் எடுத்துக்கோங்க. நல்லா கெட்டி தயிராக எடுத்துக்கோங்க. எடுத்து வந்து இது 3த்தையும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இது வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குது. உங்களுக்கு வந்து இன்னும் கெட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஹோம்மேட் ரோஸ் வாட்டர் தான் யூஸ் பண்ணுறேன். ஹோம்மேட் ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட கடையில் வாங்கின ரோஸ் வாட்டர் தான் இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அதே போட்டுக்கோங்க. இதில் நீங்கள் கொஞ்சமாக லெமன் கூட போட்டுக்கலாம். ஒரு சிலருக்கு லெமன் வந்து அலர்ஜி ஆகும், ஸ்கின் அலர்ஜி ஆகும், அரிக்கும். அதனால் தயிர் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை லெமன் செட் ஆகும் அப்படின்ற மாதிரி இருந்தால் நீங்கள் லெமன் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கையில் வந்து நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். நீங்கள் வந்து ஃபேஸ்க்கு எங்கே அப்ளை பண்ணணுமோ, உங்களுக்கு எங்கே வந்து ஸ்கின் டார்க்காக இருக்குதோ அங்கே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா காய விட்டுருங்க. அதுக்கப்புறம் வாஷ் பண்ணினீங்கன்னா நல்லா பிரைட்டாக இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.